Hello everyone, welcome to Aksana Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா chicken chilli. ரொம்ப ஈஸியா டேஸ்டா சூப்பரா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ஒரு 1/2 kg சிக்கனை வந்து நல்ல சின்ன பீஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, 1 டேபிள்ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள்ஸ்பூன் கார்ன் பவுடர், 2 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ சிக்கனில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கார்ன் பவுடர், உப்பு. கார்ன் பவுடர் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனில் வந்து நல்லா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ண சிக்கனை வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை வெளியே காய வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ வெளியே தான் காய வைக்க போகிறேன். ஒரு 30 மினிட்ஸ் வந்து நல்லா காயிடும். சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அந்த கூலிங் வந்து கொஞ்சம் போகணும் சிக்கன்லேருந்து, இல்லை அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் கோத்துக்கும். ஸோ அதனால் நான் வெளியவே இன்றைக்கி காய வைக்கிறேன். இப்போ பாருங்கள் 30 மினிட்ஸில் நல்லா சிக்கன் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அடிகனமான கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஓவர் ஹீட்டும் ஆயிடக்கூடாது, ஓரளவுக்கு மிதமான சூடில் தான் இருக்கணும் எண்ணெய். இப்போ ஒன்றா சிக்கனை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஓவர் ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வெளியே வந்து நல்லா கரிஞ்சிடும். உள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஹீட்லேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து இதை கிளறாதீங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், இனி ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் பிரியாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் சில்லி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.